Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு வந்து ஒரு லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் மெனு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஃபிஷ் ஃபிங்கர் ஃப்ரை, அப்புறமா ஃபிஷ் குழம்பு, அப்புறமா ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போது நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு மீனை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே நம்ம இப்போ சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது, அப்புறமா 1 ஸ்பூன் அளவு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் சோயா சாஸ், அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், 2 ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்றேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருவோம். நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா இது தனியாக கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறமா நான் ஒரு 2 முட்டை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி முட்டையை உடைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த முட்டை கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் வந்து பிரெட் கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மீனை எடுத்துகிட்டு அந்த முட்டையில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த பிரெட் கிராம்ஸில் நல்லா கோட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா பிரெட் கிராம்ஸ் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கோட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுடுங்க. இதே மாதிரி எல்லா மீனையும் நம்ம இந்த மாதிரி முட்டையில் டிப் பண்ணிவிட்டு பிரெட் கிராம்ஸில் நல்லா கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா மீனையும் நல்லா கோட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதே பிளேட்டில் வந்து மீன் பொரித்து எடுக்கிறதுக்கு நான் மீன் எடுத்து வச்சுருக்கேன். வஞ்சர மீன் எடுத்திருக்கேன் இன்றைக்கி பொரிக்கிறதுக்கு. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவு அரிசி மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்ருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா விரவி எடுத்து வச்சுக்கலாம். பிசைஞ்சிப்போம். நான் ஏற்கனவே முட்டை வந்து அதில் டிப் பண்ணோம் இல்லையா, அந்த முட்டையும் இது கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்து இதையும் நல்லா ஊற வச்சிடலாம். இதுவும் அப்படியே ஊறட்டும் கொஞ்சம் நேரம். இந்த அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் நல்ல ஒரு கோட்டிங் கொடுக்கும். இதில் ஆட் பண்ணியிருக்க மசாலா எதுவுமே வெளியே வராது. அடுத்து நம்ம மீன் குழம்பு வச்சிடலாம். நான் வந்து மண்சட்டி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு 6-7 பல் பூண்டு, 1 கப்பு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா அதே சட்டியில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ தாளிக்க போகிறோம். 1 ஸ்பூன் அளவு கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி எடுத்த விழுதை இது கூட சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றி தேவையான அளவு வத்தல் பொடி, மல்லிப்பொடி, உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து அந்த வீடியோ வந்து எனக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சி, அதனால் அதை காட்ட முடியலை. அதுக்கப்புறமா தேங்காய் அரைச்சி விட்டுருக்கேன். வத்தல் தூள் வந்து நான் வந்து 1/2 ஸ்பூன் அளவு வத்தல் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருந்தேன்.
நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தேங்காயெல்லாம் விட்டு அதுக்கப்புறமா தேவையான உப்பு போட்டு இது நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மீனை போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, சொல்ல மறந்துட்டேன். அதுக்கப்புறமா இது நல்ல கொதி வந்துட்டுருக்கு. இப்போ நான் மீன் போட்டிருந்தேன். மீன் மண்டையை தான் நான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். அதனால் மீன் மண்டையோட கூட 2 துண்டு மட்டும் சேர்த்துட்டு குழம்பு வைக்க போகிறேன். மீன் போட்டு மீன் நல்லா வெந்ததுக்கப்புறமா குழம்பு இறக்கி வச்சிடலாம். அடுத்து இன்னொரு அடுப்பில் நம்ம ஃபிஷ் ஃபிங்கர் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது டீப் ஃப்ரையும் பண்ணலாம், சாலோ ஃப்ரையும் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா மீன் போட்டு பொரித்து எடுக்க போகிறேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்குமே நல்லா சிம்மில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க எவ்வளோ பொரித்து வச்சாலுமே குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சூப்பராக பொரித்து எடுத்தாச்சு. சூப்பராக வந்திருக்கு ஃபிஷ் ஃபிங்கர் ஃப்ரை. அந்த மீன் எல்லாமே பொரிச்சதுக்கப்புறமா நம்ம துண்டு மீன்களையும் அதே எண்ணெயில் பொரித்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இது மசாலா எதுவுமே வெளியே வராமல் அப்படியே நம்ம அரிசி மாவும் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டிருக்கிறதுனால மசாலா எல்லாமே மீனோட ஒட்டியிருக்கும். எந்த மசாலாவும் வெளியே பிரிஞ்சு வராது. இதுவும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி சூப்பராக இந்த மாதிரி டைப்பில் பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே பண்ணியாச்சு. இது சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பரான ஒரு மத்தியான லஞ்ச் காம்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.